முக்கால்வாசி மேல் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்பவே க்ளோஸாக பழகும் ஃபீமேல் சிக்கை கம்பேர் பண்ணையில். அதுங்க ரொம்ப ஒரு மாதிரி இது வரைக்கும் பார்த்திங்கன்னா செகண்ட் கிளாஸ் சிக்ஸ் வந்து 20-25 டேஸ் சிக்ஸை தான் வந்து நம்ம எப்படி கையில் வச்சு டேம் பண்ண ஆரம்பித்தோன்றதை பார்த்தோம். நல்லா பறக்க விடணும். நம்ம கிட்ட போயிட்டு நம்ம கையில் லிஃப்ட் பண்ணி அதுங்களை வந்து நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக வந்து பழகிறதுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். சிக்ஸில் மேல் ஃபீமேல் உங்களுக்கு கண்டுபிடிக்க நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ப்ளூவிஷ் அந்த நண்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய எஸ்பிபி சேனல், அதாங்க ஸ்வீட் பெட் பட்ஜஸ் தான் எஸ்பிபின்னு சொன்ன சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் வியூஸ் நிறைய போனால் நல்லாயிருக்கும். நீங்கள் தொடர்ந்து செக் பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் கண்டிப்பாக வரும். இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக டேமிங் லவ் பேர்ட்ஸ் எந்த அளவுக்கு ஒரு என்டர்டெய்னிங் பெட் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். டேமிங்கில் டிஃப்ரெண்ட் அப்ரோச்சையும் பார்க்க போகிறோம். செகண்ட் கிளாஸில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு 6 சிக்ஸ் கிடச்சிது. 7 முட்டை போட்டுச்சு. அந்த ஒரு முட்டையை வந்து அம்மாவே சாப்பிட்டுருச்சு. அந்த 6 சிக் மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சுது. ஆனால் அந்த 6 சிக்குமே வந்து ஹெல்த்தியாக வந்து சாப்பாடு ஊட்டி நெஸ்ட் அவுட் ஆகிற வரைக்கும் காப்பாற்றிருச்சுங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு கிளச்சில் பண்ண மாதிரியே ஃபஸ்ட்டு 2 சிக்கை மட்டும் இதுலேருந்து எடுத்து ஹேண்ட் டைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் டைம் பண்ணால் என்ன நம்மளுக்கு இதுனா நம்ம அதை கூண்டுக்குள்ளே கை விடும் போதோ அதுங்களை எடுத்து வெளியில் வச்சு விளையாடும் போதோ அதுங்க வந்து ரொம்ப பயப்படாதுங்க, நம்மளை விட்டு பறந்து போகாதுங்க. ஹேண்ட் டைம் பண்ணாத சிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா நம்ம கூண்டுக்குள்ளே சாப்பாடுக்கு கை வச்சாலுமே நம்மக்கிட்டேருந்து பறந்து ஓடிடும். கொஞ்சம் கூட நம்ம கிட்ட பழகாது. முக்கால்வாசி மேல் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்பவே க்ளோஸாக பழகும் ஃபீமேல் சிக்கை கம்பேர் பண்ணையில். அதுங்க ரொம்ப ஒரு மாதிரி ப்ரொடக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் டேம் பண்ணணுன்னு விரும்புகிறவங்க மேல் சிக்கை ப்ரெஃபர் பண்ணுங்கள். சிலர்லாம் வந்து யூடியூப் வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த சிக்காக இருந்தாலுமே நீங்கள் கிட்ட போங்க, கை கிட்ட அது பயப்படாமல் இருந்ததுன்னா அதை டேம் பண்ணுங்கன்றாங்க. பட் என்னோட இந்த சின்ன எக்ஸ்பீரியன்ஸில் மேல் சிக்ஸ் தான் வந்து நல்லா பழகுது. இந்த டேம் பண்ண சிக்ஸை நாங்கள் என்ன பண்ணுவோம், டெய்லியில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூண்டுலேருந்து கையை அதுங்களை வெளியில் எடுத்து எங்களோட ஒரு ரூமுக்கு எடுத்துன்னு போயிட்டு அதில் ஃபேன் இருக்கக்கூடாது, எல்லா ஜன்னலும் க்ளோஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து அப்படியே விட்டிங்கன்னா உங்கள் பக்கத்தில் நிற்கும், உங்கள் ஃபிங்கரில் நிற்கும். நான் அந்த மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு மாதிரி நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒரு மத்தியான டைமில் சும்மா நம்ம ரூமில் உட்காந்துட்டு அது உங்களோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதை தடவி கொடுத்துட்டு அந்த மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் சிம்பிளாக வளர்க்குறீங்க லவ் பேர்ட்ஸ் அப்படின்னா, உங்களுக்கு சிக்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து எல்லா சிக்குமே எடுத்து டேம் பண்ணுறது கஷ்டம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது எல்லா சிக்குமே எடுத்து நம்மளால் விளையாட முடியாது. பர்டிகுலர் சிக்கை மட்டும் நம்ம அடிக்கடி எடுத்து விளையாடும் போது என்ன ஆகும், அது நம்ம கூட இன்னும் ரொம்ப க்ளோஸ் ஆகும். ஸோ நம்ம வந்து நம்மளுக்கு டைம் பாஸாகவும் இருக்கும். ஒரு கிட்ஸுக்கும் வந்து ஒரு அவங்கள வந்து போர் அடிக்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கும் அந்த சிக்ஸுங்க விளையாடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா செகண்ட் கிளாஸ் சிக்ஸ் வந்து 20-25 டேஸ் சிக்ஸை தான் வந்து நம்ம எப்படி கையில் வச்சு டேம் பண்ண ஆரம்பித்தோன்றதை பார்த்தோம். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா 35 டேஸ் சிக்ஸை தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு 3 சிக்ஸை பார்க்குறீங்க. இந்த ஃபஸ்ட்டு 3 சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 35 டேஸ் ஆல்மோஸ்ட் நெஸ்ட்லேருந்து வெளில எடுத்து அதுவே செல்ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நான் போன வீடியோஸில் சொன்ன மாதிரி பேரண்ட்ஸ் வந்து குத்த ஆரம்பிக்கும். அந்த தகவல் அந்த போன வீடியோவில் நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், நீங்கள் போய் பாருங்கள். என்கிட்ட 2 கேஜ் இருக்குவே. ஃபஸ்ட்டு வாங்கின நான் கேஜில் இந்த நெஸ்ட் அவுட் ஆன சிக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தனியாக போட்டு வச்சுருக்கேன். அதுங்க ஃபஸ்ட்டு 3 நெஸ்ட் அவுட் ஆன சிக்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இன்னொரு ஒரு 3 வந்து இன்னும் நெஸ்ட்லேயே தான் இருக்குது, ஃபீடிங் நடந்துன்னு தான் இருக்குது பேரண்ட்ஸ் மூலிமா. புது சிக்ஸை மட்டும் நம்ம டேம் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னா அடிக்கடி அதுங்களை நெஸ்ட்லேருந்து வெளில எடுத்து விட்டு நேச்சுரல் அட்மாஸ்ஃபியரில் வந்து நல்லா பறக்க விடணும். நம்ம கிட்ட போயிட்டு நம்ம கையில் லிஃப்ட் பண்ணி அதுங்களை வந்து நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக வந்து பழகிறதுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஃபேனெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணிடணும். கண்டிப்பாக ஜன்னல் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நெட் அடிச்சிங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுங்க. ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. என்னோடய ஒரு சிக் பறந்து போயிடுச்சு, அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வந்து வெளியில் நல்லா சிக்ஸில் மேல் ஃபீமேல் உங்களுக்கு கண்டுபிடிக்க நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ப்ளூவிஷ் அந்த மூக்கு ப்ளஸ் அது சுவாசிக்கிற துவாரத்தை சுற்றி வெள்ளை கலரில் இருந்ததுன்னா அது வந்து ஃபீமேல் சிக்கு. ஃபுல்லாக பிங்கிஷாக இருக்குது மூக்கு, அந்த நாஸ்ட்ரில்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த சுவாசிக்கிற ஓட்டைக்கு சுற்றி ஒயிட்டாக இருந்தாலும் பிங்க் கலரில் இருந்ததுன்னா முக்கால்வாசி அது வந்து மேல் சிக்காக தான் இருக்கும். நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் நம்ம வெளியில் எடுத்து விடுறதுனால நம்ம கூட க்ளோஸாக இன்னும் அதிகமாக பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. அதுங்க வந்து ஃபேனில் அடிபடுறதுக்கான வாய்ப்பும், ஏன்னா கண்ட மணிக்கு பறக்கும். இப்போ 2 சிக்கு தான் நம்ம டேம் பண்ணியிருப்போம், அது மட்டும் தான் ஓரளவுக்கு சமாதானமாக இருக்கும். மிச்சம்லாம் கண்ட மணிக்கு பறக்க ஆரம்பிச்சிடும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே, மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். பட்ஜிஸ் வாங்கி அதை பெட்டாக வச்சுட்டு இருக்கிறது ரொம்பவே ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம். ஹோப் எல்லாருமே வந்து
வச்சுட்டு என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எஸ்பிபி சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டுக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம். பாய்.